சேனல் ஃபாலோவர்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான Qualcomm Snapdragon 888 ஃபிளாக்ஷிப் மாடலான OnePlus 9 Pro 5G மாடலில் பார்க்குறோம். 8GB RAM 128GB வேரியண்ட்ல வந்திருக்கு. பாக்ஸ் மொபைலோட இருக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்கு. இந்த மாடலோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 13,500 தரும். ஒரிஜினல் டிஸ்பிளே, ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யுது. பேன் இண்டியா கொரியர் அவைலபிலிட்டி இருக்கு. எதனால அது கம்மியா தரும் பார்த்தீங்கன்னா பேக் டோர் மட்டும் கிராக் ஆயிருக்கு. மற்றபடி ஃபங்க்ஷனல் எல்லாமே சூப்பரா இருக்கு. பாக்ஸ் மொபைலோட இருக்கு. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.